guys, again welcome to Satya YouTube channel friends. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ட்ரெயினை பத்தியும் பார்க்க போறது இல்ல, பெட் அனிமலை பத்தியும் பார்க்க போறது இல்ல. எஸ், நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸிபிஷன் போறோம். இந்த எக்ஸிபிஷன் பேர் பாத்தீங்கன்னா ரோபோட்டிக் பேர்ட் எக்ஸிபிஷன். அது நாம இப்போ பார்க்கலாம். 1 second வெயிட் ப்ளீஸ். ஒரு காட்சி ரோபோட்டிக் பேர்ட்ஸ் எக்ஸிபிஷன். வா, ஈகிளே செம்மையா இருக்குப்பா. தான் விக்ரமோட சொன்னாங்களே, ஈகிள் இஸ் கமிங். சூப்பர். எக்ஸிபிஷன் வாங்க உள்ள போகலாம். இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 50 கைஸ். காசு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. எல்லோ கலரில் ஒரு பேர்டு இருக்குது. அது என்ன பேர்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் மோட்டர் வச்சு கற்றுக்குறாங்க. என்னது பாது ஸ்பீக்கரா? இது என்னது? சவுண்டு பாக்ஸ்னு ஒன்று வச்சுருவாங்க. அப்பா பா என்னங்க ஒரு பேர்டு வேற தலை ஆட்டினே இருக்கு. ஆஹா கல் தொழிக்குது போல இருக்கு. காய்ஸ் செம்மையா இருக்கு. பாப்கார்ன் ஸ்மெல்லாம் வர அடிக்குது. ஏதோ ஒரு குறி அவ்வளோ கேவலமாக தின்னுருக்கு. நாட்டின் தேசிய பறவையான மயில் இருக்கு காய்ஸ். அதில் நடுவில் சின்ன பறவையான பெங்குயின் நிற்குது. ஷாப் ஆனதாக இருக்கும். அவங்களாம் பாருங்கள் ரைட்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்த்தால எக்ஸைட்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக போகாமல் இருப்பேன். போயிட்டு தான் தருவேன். வெயிட் காய்ஸ், எல்லாமே சொன்னேன். இதோட டைமிங்ஸ் சொல்ல. இதோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5:30 PM to 9:30 PM. பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா கடையில் சப்த சீடுன்னு ஒன்று வாங்கியிருக்காங்க. எதாலும் இங்கே 20 ரூபா காய்ஸ். வாங்கலாம், எல்லாமே இருக்குது. இந்த சப்த சீடுன்னு இருக்குது. அது தண்ணியில் ஊற வச்சு பால் பண்ணலாம். 20 ரூபாங்கன்னா இதோ முந்திரி பாதாம் ஆல்மண்ட் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு ₹20 சப்த சீடு வாங்கி வந்தால் மறக்காமல் இந்த அண்ணா கடையில் வாங்க. எல்லாம் ஜஸ்ட் 20 ரூபா தான். பலி மிட்டாய் கூட இருக்கு. கம்மான் பேபி பாட்டு ஒரு கேம் இருக்குது. வந்தாலும் பரிசுன்னு ஒரு கேம் இருக்குது. அதில் 36 வந்தானா பிரிட்டாங்ன்ற ஒரு சைக்கிள் கிடைக்குது. ட்ரை பண்ணுவோமே. நாங்கள் 36க்கு 24 போடுறேன். இந்த நார்மல் டப்பா வச்சுருக்கு. நான் பார்த்தோன்னா இந்த ரயிலில் போக போகிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்கு. ரைடு செம்ம இது பயமாக இருந்தது. நான் இருக்க நான் எண்டில் பண்ணிச்சேன் வேறு. அது வேறு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருந்தது. அப்படியே சுத்தமாக அப்படியே இழுக்குது. என்ன எப்படியோ வந்தது. சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ரைடு வேணால் பார்க்கலாம். வெயிட் பண்ணி பண்ணி காமிச்சேன் கைஸ். அந்த ரைடில் நான் போனேன். சூப்பராக இருந்துச்சு. பட் இறங்கும் போது மட்டும் லைட்டாக வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. பட் வரல. எனக்காக ஒரு அங்கிள் ஆண்டி வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அங்கே சூப்பராக இருந்தது அந்த ரைடு. துட்டாவல் தான் நான் சொன்ன மாதிரி அப்பா கிட்ட சொன்ன மாதிரி நான் 2 ரைட் போயிட்டேன். இதே போதும். இதுக்கும் மேலே செலவு பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இட்ஸ் ஓகே. சூப்பராக இருக்குது ரைடு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் நம்ம காட்டலாம். 1 second ப்ளீஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து பாவ் பஜ்ஜியும் மிளகா பஜ்ஜியும் நான் சாப்பிட்டுருப்பேன். பாவ் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ். ஒரு 4 பண்ணு கொடுத்தாங்க. 2 பண்ணு என் அம்மா அப்பா சாப்பிட்டாங்க. 1.5 பண்ணு நான் சாப்பிட்டேன். ஓகே, அது பாவ் பஜ்ஜி 80 ருபீஸ். மிளகா பஜ்ஜி பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ். மிளகா பஜ்ஜியில் 2 பீசஸ் வச்சுருந்தாங்க. 15 ருபீஸ். நல்லா தான் இருக்குது. இதோ 1 செகண்ட் எந்த கடையில் வாங்கினேன்னு காட்டுறேன். இந்த அண்ணா கடையில் தான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா கடையில் நான் ரிங் ஆட போகிறேன், பார்க்கலாம். அந்த அண்ணா கடையில் வாங்கினதில் ஒன்றும் கிடைக்கல, ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த அங்கிள் கடையில் இந்த டைஸ் குளிக்கு போட்டால் எவ்வளோ ப்ரைஸ் வருதோ அது கிடைக்கும். 6 தானே அந்த சைக்கிள் கிடைக்கும். ஓகே, எனக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிருக்குது, அதை காட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா லக்கியாக இந்த பென் ஸ்டாண்டு கிடச்சிருக்குது கைஸ். ஓகே, நம்ம இப்போ எவ்வளோ போகலாம். இப்போ பஞ்சு மிட்டாய் பாப்கார்ன் வைக்கிறாங்க. எங்கே ஆரம்பிச்சு நான் அங்கேயே முடிக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகே, டாடா.